சேம்ஸ் ஆஸ்ட்ரோ சொல்யூஷன் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் நல்ல நாள். சார்வரி வருடம் வைகாசி மாதம் 32ஆம் நாள் 14/6/2020 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை. நவமி திதி இரவு 3:20 மணி வரை, பிறகு தசமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 12:21 மணி வரை, அதன் பிறகு ரேவதி. யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் மகம் பூரம். இன்றைய நாள் முக்கிய பிரமுகர்களை சந்திக்க, ஆலயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, குளம், கிணறு, போர்வெல் அமைக்க நன்று. இன்றைய ராசி பலன். மேஷம் அசதி சோர்வு. ரிஷபம் நிர்வாக திறமை. மிதுனம் புதியவரின் நட்பு. கடகம் புது முயற்சிகள். சிம்மம் கோபம் ஏமாற்றம். கன்னி எதிலும் வெற்றி. துலாம் திடீர் தனலாபம். விருச்சிகம் அரசால் ஆதாயம். தனுசு ஆதரவு பெருகும். மகரம் திறமை வெளிப்படும். கும்பம் நம்பிக்கை பிறக்கும். மீனம் நிம்மதி கெடுதல். நன்றி.